ஹாய், நான் ராஜேஷ் பேசுறேன். நாங்க போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. இந்தியாவின் மர்லின் மன்றோ, சிற்றின்பத்தின் ராணி, 80s 90sல கோலிவுட் கலக்கின ஆக்ட்ரஸ் சில்க் சுமிதாவை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அப்பா அம்மா வச்ச பேரு விஜயலட்சுமி வட்லப்பட்லா. 2 டிசம்பர் 1960ல ஆந்திர பிரதேஷ்ல கோவல்லி கிராமத்துல பிறந்தாங்க. அப்பா பேரு ராமலு, அம்மா பேரு சரசம்மா. நாகவர பிரசாத்னு ஒரு தம்பி இருக்காங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க 4th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. 14 வயசு இருக்கப்பவே மாட்டு வண்டி ஓட்டுறவரை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அவரு டெய்லி குடிச்சிட்டு வந்து அடிப்பாராம், உதைப்பாராம். இந்த டார்ச்சரை தாங்க முடியாம வீட்டை விட்டு ஓடி வந்த அவங்க சென்னையில அவங்க அத்தை வீட்டுல செட்டில் ஆயிட்டாங்க. சின்ன வயசுல சினிமால நடிக்கணும்னு ஆசைப்பட்ட அவங்க ஆக்ட்ரஸ்க்கு மேக்கப் ஆர்டிஸ்டா ஃபர்ஸ்ட் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. முதல்ல இணைய தேடின்னு ஒரு மலையாள படத்துல தான் அறிமுகமானாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ண ஆண்டனி ஈஸ்ட்மேன் தான் விஜயலட்சுமி பேரை மாத்தி ஸ்மித்தான் பேர் வச்சிருக்காரு. சென்னையில இருந்த இவங்க எதேர்ச்சியா ஏவிஎம் ஸ்டுடியோ கிட்ட இருந்த மாவு மில்லுக்கு வந்தப்போ டைரக்டர் வினு சக்கரவர்த்தி கண்ணில் பட்ட அந்த நேரம் அவங்க லைஃப்ல மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அவங்களை கூப்பிட்டு போன அவரு டான்ஸ் அப்புறம் நடிக்க சொல்லி கொடுத்திருக்காரு. இங்கிலீஷ் கூட டீச் பண்ணிருக்காரு. தமிழ்ல 1980ல வண்டி சக்கரம் படம் மூலமா என்ட்ரி கொடுத்தாங்க. அதுல அவங்க கேரக்டர் நேம் சில்க்னு அமைஞ்சதால அதுக்கப்புறம் அவங்க பேரு சில்க் சுமிதான் ஆயிடுச்சு. அதுல ஸ்டார்ட் பண்ண அவங்க செமையா நடிக்க ஆரம்பிச்சு இவங்களுக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கிட்டாங்க. ரிலீஸ் ஆக முடியாம இருந்த படத்தையும் இவங்களோட ஒரு 5 மினிட் சாங்ஸ் சேர்த்து ரிலீஸ் பண்ணி ஹிட்டான படங்களும் உண்டு. அந்த அளவுக்கு பீக்ல இருந்த அவங்க தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு 17 வருஷத்துல 450 படத்துக்கும் மேல நடிச்சிருக்காங்க. வாழ்க்கையில பல ஏமாற்றம், காதல் தோல்வி, துரோகம், ஓன் ப்ரொடக்ஷன்ல பண்ண படம் லாஸ் ஆனதாலையும் மன அழுத்தத்தில் இருந்த அவங்க ரொம்பவே போதைக்கு அடிமையாயிட்டாங்க. போல்டா கேரக்டர்ஸ் சூஸ் பண்ண அவங்க 23 செப்டம்பர் 1996ல வெறும் 36 வயசுல கோடம்பாக்கம்ல இருக்க அபார்ட்மெண்ட்ல சூசைட் பண்ணி இறந்ததா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு இது வரைக்கும் மர்மமா தான் இருக்கு. நன்றி.